வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் வந்து ஆடாத்தொடை இலை. இது வந்து நம்மளுக்கு நிறைய இடத்துல கிடைக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஆடு, மாடு எதுவுமே சாப்பிடாது. ஏன்னா அவ்வளோ கசப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து உடம்பு வலி, காய்ச்சல், அதே மாதிரி தொண்டை வலி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த நடு தண்டு பகுதியை நீக்கிட்டு நல்லா இந்த இந்த ஒரு இலையை வந்து நல்லா பிச்சு போட்டு ஒரு 4 கிளாஸ் டம்ளர் ஊற்றுனீங்கன்னா அது வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் இல்லை அரை கிளாஸ் டம்ளராக வத்துற வரைக்கும் நல்லா காய வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடம்பு வலி சுத்தமாகவே இருக்காது. இது நான் ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக நேற்று நான் ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப வாய்ஸ் வந்து ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லாவே சரியாயிருச்சு. ஸோ இந்த இலை வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலுமே வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஆடு மாடு எதுவுமே அது வந்து டேமேஜ் பண்ணவே பண்ணாது. ஸோ இது ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.